முன்னெல்லாம் மீன் குழம்பு வச்சா சுத்தமாக காலியே ஆகாது, மீந்து போய் வீணாக தான் போகும். ஒன்று மீனை பொரித்து ரசம் வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சைவ குழம்பு தான் செய்யணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிறாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மேபி நான் தான் நல்லா குக் பண்ணுறேன்னா இல்லை அவங்களுக்கு தான் டேஸ்ட் பட்டெல்லாம் நல்லா வேலை செய்யுதான்னு தெரியல. ஆக மொத்தம் சாப்பிட்டா சந்தோஷம்தான். வாங்கிட்டு வந்த எல்லா ஸ்நாக்ஸையும் இந்த மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். காரப்பொரி சுத்தமாக யாருக்குமே பிடிக்காது, ஆனால் அவங்க ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சின்ன பாப்பாவும் அவங்களும் தான் எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க. பெரியவங்களும் நானும் அந்த அளவுக்கு விரும்பிக்கிற மாட்டோம். வாங்கிட்டு வந்த எல்லா ஸ்நாக்ஸையுமே இந்த மாதிரி கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம வெளியில் போயிட்டா கூட பசங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு என்னமோ சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற கிரேவிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு சாக்லேட்டுன்னு வாங்கி அதையும் நான் ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். அப்பப்போ ஒன்று சாப்பிட்டுக்கலான்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.